நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அழகிய நகரம்தான் துபாய். ஆனால் கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி இந்த நகரம் இப்படி இருக்கவில்லை. விலை உயர்ந்த சொகுசு கார்கள் வெள்ள நீரில் மிதக்க, விமான நிலையம் ஏரி போல காட்சியளிக்க, அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனியில் இருந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் பறக்க, உலகம் அழியப் போகிறதோ என்று அதிர்ந்துதான் போனார்கள் துபாய் மக்கள். கிட்டத்தட்ட 20 உயிர்களை பலி கொண்ட பெருமழை வெறும் 24 மணி நேரத்தில் துபாய் உள்ளிட்ட அரபு நாடுகளை தலைகீழாக புரட்டி போட்டது. ஓராண்டு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில், அதுவும் கோடை காலத்தில் திடீரென கொட்டி தீர்த்ததற்கு என்ன காரணம்? ரசாயன உப்புக்களை தூவி செயற்கை மழையை உண்டாக்க அரசு எடுத்த தவறான முடிவுதான் இதற்கு காரணமா? அல்லது உலகையே அச்சுறுத்தும் காலநிலை மாற்றம் தீவிரமடைந்துள்ளதா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் DW தமிழ் பக்கத்தை பின்தொடருங்கள். Dubai International Airport has partially resumed operations after heavy flooding forced it to close on Wednesday. வறட்சியான அரேபிய தீபகற்ப நாடான ஐக்கிய அரபு அமீரகத்தில் கனமழை என்பது சாதாரண நிகழ்வல்ல. கோடை காலத்தில் இங்கு வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸுக்கும் மேலே உயரும். குளிர்காலத்தில் மட்டும் எப்போதாவது இங்கு கனமழை பெய்வது வழக்கம். ஆனால் ஏப்ரல் 15ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாயை தீவிர புயல் ஒன்று தாக்கியது. திங்கட்கிழமை இரவு தொடங்கிய கனமழை செவ்வாய்க்கிழமை இரவு வரை 24 மணி நேரமும் கொட்டி தீர்த்தது. வறட்சியான பாலைவன நகரான துபாயில் 142 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவானது. அதாவது ஓராண்டில் பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில் பெய்தது. உலகின் 2வது பரபரப்பான விமான நிலையமான துபாய் சர்வதேச விமான நிலையம் தண்ணீரில் மிதக்க தொடங்கியது. விமான சேவைகள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டன. வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. சாலையில் உள்ள வாகனங்கள் வெள்ள நீரில் மிதக்க தொடங்கின. பிரபல வணிக வளாகங்களான துபாய் மால் மற்றும் மால் ஆஃப் தி எமிரேட்ஸையும் கனமழை விட்டு வைக்கவில்லை. ஐக்கிய அரபு அமீரகத்தின் அண்டை நாடான ஓமனில் தீவிர மழையால் 19 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. 75 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்ததால் சில பகுதிகளில் 24 மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்தில் 250 மில்லிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியது. வரலாற்றில் இப்படி ஒரு கனமழையை ஐக்கிய அரபு அமீரகம் எதிர்கொண்டதில்லை. வெயில் சுட்டரிக்கும் பாலைவன நாட்டில் திடீரென பெருவெள்ளத்தை ஏற்படுத்தும் கனமழை பெய்தால் யாருக்கு தான் அதிர்ச்சியாக இருக்காது? வரலாறு காணாத இந்த கனமழைக்கு புயல் காரணமா, அல்லது காலநிலை மாற்றம் காரணமா, அல்லது அரசு மேற்கொண்ட விபரீத முடிவு காரணமா என்ற குழப்பம் தற்போது நிபுணர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அரேபிய தீபகற்பத்தை கடந்து ஓமன் வளைகுடாவில் தாக்கத்தை ஏற்படுத்திய புயல்தான் இந்த கனமழைக்கு காரணம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆனால் மேகங்களில் ரசாயன உப்புக்களை தூவி அதன் மூலம் செயற்கை மழையை ஏற்படுத்தியதான் முக்கிய காரணம் என சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகம் மட்டுமல்லாமல் மற்ற சில மத்திய கிழக்கு நாடுகளிலும் மேக விதிப்பு மூலம் செயற்கை மழை தூண்டப்படுகிறது. சில்வர் அயோடைட் எனப்படும் வேதிப்பொருளை விமானங்கள் மூலம் மேகங்களில் தூவுவதன் மூலம் இந்த செயற்கை மழை பொழிவு தூண்டப்படும். துபாயில் கனமழை பெய்வதற்கு முன்னர் ஏப்ரல் 14 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் மேக விதைப்புக்காக பயன்படுத்தப்படும் விமானங்கள் இயக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் மேக விதைப்பு பேரழிவை உண்டாக்கும் கனமழையை ஏற்படுத்தாது. இருப்பினும் ஏற்கனவே புயல் கடக்கும் பகுதியில் செயற்கையாக மழையை தூண்டியதால் யாரும் எதிர்பாராத கனமழை கொட்டி தீர்த்ததாக சில நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் இந்த தகவலை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ரசாயனங்கள் மூலம் உருவாக்கப்படும் செயற்கை மழையை காரணமாக சொன்னாலும் உலகையே அச்சுறுத்தும் உண்மையான எதிரியான காலநிலை மாற்றம்தான் துபாய்க்கு எச்சரிக்கை மணி அடித்துள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். புவி வெப்பமடைதலால் துபாயை சுற்றியுள்ள கடல் நீர் ஆவியாகும் விகிதம் அதிகரித்து அதிகப்படியான மழை பெய்ய காரணமாக அமைந்திருக்கலாம் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அரேபிய தீபகற்பத்தில் உருவான புயல் பூமத்திய ரேகைக்கு அருகிலிருந்து ஏராளமான வெப்பமண்டல ஈரப்பதத்தை கொண்டு சென்று கனமழையை ஏற்படுத்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பே புயலால் ஏற்பட உள்ள தாக்கத்தை வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சராசரி வெப்பநிலையில் ஒவ்வொரு முறையும் 1 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் போது வளிமண்டலம் சுமார் 7% அதிக ஈரப்பதத்தை இருப்பதாக ஆய்வுகள் கண்டறிந்துள்ளன. இது புயல்களை மிகவும் ஆபத்தானதாக மாற்றுகின்றன. இதனால் ஏற்படும் கனமழை பெருவெள்ளத்தை ஏற்படுத்தும். கடந்த 60 ஆண்டுகளில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெப்பநிலை 1.5 டிகிரி அதிகரித்துள்ளதையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். மேலும் கடந்த 20 ஆண்டுகளில் இதுபோன்ற வெப்பமண்டல புயல்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் அதிகரித்துள்ளதாகவும் சமீபத்திய ஆய்வுகள் கூறுகின்றன. இருப்பினும் எந்த ஒரு குறிப்பிட்ட தீவிர வானிலை நிகழ்வையும் காலநிலை மாற்றத்துடன் ஒப்பிடுவதும் மிகவும் கடினம். எல் நீனியோ மற்றும் லா நீனியோ போன்ற காலநிலை மாற்ற நிகழ்வுகளும் இதில் முக்கிய பங்காற்றுகின்றன. தற்போது எல் நீனியோ முடிவுக்கு வந்து லா நீனியோ தொடங்கவிருப்பதால் தமிழ்நாடு உட்பட உலகின் பல பகுதிகளிலும் கனமழையை எதிர்பார்க்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். பாலைவனங்களையும் விட்டு வைக்காத கனமழைக்கு காலநிலை மாற்றம்தான் காரணம் என நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.